வணக்கம். நம்ம ஊர் சமையல்ல நாம இன்னைக்கு தூதுவளை கஷாயம் இங்கே கிடைக்க பொருளை வச்சு நான் எப்படி தூதுவளை கஷாயம் போடுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இது நம்ம வீட்டில் உள்ள தூதுவளை செடி தான், ரொம்பவே நல்லா வளர்ந்துருக்கு. இதுல இருந்து தான் நான் ஒரு 2 இலை எடுத்து கஷாயம் போட போறேன். இந்த இலையில பார்த்தீங்கன்னா பின்னாடி முள்ளெல்லாம் இருக்கும், கவனமா பார்த்து நீங்க எடுக்கணும். இது வந்து குத்திரும் கையிலலாம், அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்குவாங்க. இந்த இலை கொஞ்சம் விழுற மாதிரி இருந்தது செடியிலிருந்து, அதனால இந்த இலையை கட் பண்ணியிருக்கிறேன். இதை நல்லா கழுகி வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவு தண்ணியை வச்சு அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கேன். கருப்பட்டியில் பெரிய கருப்பட்டியாக இருந்தது, அதில் ஒரு பாதி கருப்பட்டி எடுத்து அதில் போட்டிருக்கேன் மெல்ட் ஆகிறதுக்கு. கொஞ்சமாக சுக்கு, மிளகு, கொஞ்சம் மல்லி இதெல்லாம் எடுத்திருக்கேன். குழந்தைங்க குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும், பெரியவங்க குடிக்கலாம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே மிளகு சுக்கெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த இடிப்போம்ல அதில் வச்சு லைட்டாக 1-2 இடித்து அதையும் இந்த அடுப்பில் இருக்க பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து இது கூட வந்து துளசி இலை நம்ம ஊரில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும், நீங்கள் துளசி இலை போடலாம். இது வந்து எனக்கு துளசி இலை ஃப்ரெஷ்ஷாக இப்போதைக்கு இல்லை, அதனால நான் வந்து இந்த மாதிரி கடையில் கிடைக்குது அதை வாங்கி அதிலேருந்து 1 ஸ்பூன் எடுத்து அதையும் அதில் போடுறேன். அதே மாதிரி ஓம இலை, நம்ம ஊரில் ஓமவல்லி இலை சொல்லுவோம்ல, அதுவும் இங்கே வந்து பொடியாக கிடச்சிது, அதில் வந்து 1 ஸ்பூன் எடுத்து அதையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டேன். இப்போ நல்ல இலை, பெரிய இலையாக இருக்குது நம்ம இலை, அதை வந்து அப்படியும் போடலாம், இல்லை 1-2 நச்சும் போடலாம். நான் வந்து சின்னதாக கட் பண்ணி இந்த பாத்திரத்தில் போட்டுட்டேன். நல்லா சாறு இறங்கணும், நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அந்த சுக்கு மல்லி இந்த இலை எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வரணும். அதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி கொதிக்கவும் நான் வந்து ஆல்ரெடி 1 கப் தண்ணி தான் வச்சுருக்கேன். இன்னும் 1 கப் தண்ணி வந்து அதில் சேர்க்குறேன். சேர்த்து திரும்பவும் அடுப்பில் நல்லா கொதிக்கிறதுக்கு வெயிட் பண்ணலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணலாம். இது வந்து பயங்கர சூடாக இருக்கும், அந்தளவுக்கு கொதிக்க வச்சுருக்கோம் நம்ம சாறு இறங்கிறதுக்காக. இப்போ வந்து அதை இறக்கி வச்சுட்டு இன்னும் ஒரு 3/4 கப் தண்ணி எடுத்து அதில் சேர்த்துட்டேன். பாருங்கள், இப்போ வந்து இது வந்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாயிரும் அந்த கஷாயம் வந்து. இதை நம்ம வந்து இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லாவே இன்னும் சூடு நல்லா தான் இருக்குது, இந்த அளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்குது. இது நம்ம வந்து கையில் பட்டாமல் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஃபில்ட்ரு பண்ணும்போது அதில் இருக்க அந்த இலை, கொஞ்சம் அந்த சுக்கு துண்டில் இதெல்லாம் வந்து அதில் போயிடும். அப்போ நம்ம குடிக்கிறதுக்கு தெளிவான கஷாயமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, பெரியவங்க, வயசானவங்க எல்லாருமே குடிக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரத்தை குறைச்சி நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தூதுவளை சேர்க்கலாம், அது கசக்கும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் குடிச்சு பாருங்கள், அந்தளவுக்கு கசப்பெலாம் இருக்காது. இது நான் வந்து 2 இலை தான் சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து அங்கே நிறைய கிடச்சிதுன்னு நம்ம வீட்டில் விருப்பப்பட்டீங்கன்னா 5 இலை வரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன இலையாக இருந்தால் 7 இலை கூட நீங்கள் சேர்த்து பண்ணலாம். இது பாருங்கள், 3 டம்ளருக்கு நமக்கு இந்த கஷாயம் ரெடி ஆகிருக்கு. இது வந்து குழந்தைங்க எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. யாருக்குமே தெரியாது நம்ம வந்து இந்த இலை இதில் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறது. தூதுவளை, துளசி, ஓமவல்லி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா இன்னும் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் ஊரில் ஆடாத்தொடன்னு ஒரு இலை கூட கிடைக்கும், அம்மா அதுவும் சேர்த்து போடுவாங்க. அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும், ஆனால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே ஓடி போயிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அட்லீஸ்ட் ஒரு வாரத்துக்கு ஒரு மட்டையாவது இந்த மாதிரி சுக்கு காஃபி மாதிரியாது, கஷாயம் மாதிரியாது, அல்லது மிளகு பாலாவது போட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோட இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.